டுடே விலாக்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட பைக் சர்வீஸ் விட்டுருக்கான். ஸோ ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னால ஸோ அது விட்டு ஒரு 10-15 நாள் ஆகுது. ஸோ அந்த பைக் ரெடி ஆகிடுச்சான்னு போய் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம் நாங்கள் இங்கே. வண்டி சேதத்தை நானே நேரில் கண்டு ஆய்வு செய்ய இருக்கிறேன். மதாஸ்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு பைக் ஷோரூம், ஹீரோ பைக் ஷோரூம். ஸோ அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பைக் ரெடி ஆகிடுச்சு இல்லையான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோரூமில் வந்துவிட்டோம். பட்டு ஷோரூமில் கரண்ட் இல்லை, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது இது எங்கே இருக்குதுன்னு. பைக்லாம் நிற்கிது, புது பைக்லாம். ஸோ சர்வீஸ்க்கு விட்ட பைக் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதோ நிற்கிது பார்த்தீங்களா, இந்த பைக் தான் ரெட் கலர் ஹீரோ பைக். ஓகே, பவர் வந்துச்சு, இப்போ தான் வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா வண்டியை பிரித்து போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே. என்னென்ன மாற்றிருக்காங்க தெரியல, இனிமேட்டு பார்த்தா தான் தெரியும். முன்னாடி டூம் இல்லை, ஸோ கைட்டி வச்சுருக்காங்க. அந்த டூம்லாம் ஃபுல்லாக உடஞ்சிடுச்சு, அதை மாற்றணும். மற்றலாம் பாலிஷ் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கலாம். என் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா பைக்கில் என்னென்ன மாற்றிக்கிறான்னு சுற்றி பார்த்துட்டு இருக்கான். என்ன எது மாற்றிருக்காங்க என்ன ஏதுன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேருந்து வெளியே வந்துட்டோம். எங்கே போகிற பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வாங்க போகிறோம். ஸோ வாங்க. பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். எவ்வளோக்கு வாங்க போகிறான்னு தெரியல. ஸோ காலியாக தான் இருக்கிற இடம், ஃப்ரீயாக இருக்காங்க. ஸோ வாங்க போகிறோம். ஸோ வாங்கிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு வாங்கலாம் பெட்ரோலு, காசு வச்சிடலாங்க. ஸோ வாங்கியாச்சு. நம்ம பங்கில் போய் வாங்கினே வச்சுக்கேன், பாதி கூட போக பின்னாடி எங்களை சாமி This is petrol. I know, I petrol. ஷோரூம்லேருந்து வந்துட்டோம். பைக் 2 டேஸில் கொடுத்துருன்னு சொன்னாங்க. ஆர்டர் பண்ண பொருள் ஒன்றும் வரல, அதனால் கொஞ்சம் லேட்டாகவும் சொல்லியிருக்காங்க. சரின்னு வந்துட்டோம். 2 டேஸில் I know I've been not always honest with
many lies I've told. I want to change. I want to change with you. Let me change. Let me change with you. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் என் ஃப்ரெண்டு இந்த பக்கத்தில் ஒரு தெரு வழியாக போயிடலான்னு சொன்னான். ஸோ அந்த தெரு வழியாக தான் போக போகிறோம். இது வந்துடுச்சு. இந்த வழியாக போனால் கொஞ்சம் டிராஃபிக் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஈஸியாக அந்த பக்கம் போகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். I will breathe you in. Come along my way. Make me feel like a king. ஒரு ஜிப்ஸி அப்படிதான் இருக்கு. The only thing முன்னாடி வந்தாங்க. I've always wanted to do, so hard it seems. Just tell you the truth. I want to change. I want to change with you. Let me change. Let me change with you. If you want to stay, I will breathe you in. Come along my way. Make me feel like a king. Come along my way. Make me feel like a king. மழை வரதுக்குள்ள நான் அப்படியே வீட்டுக்கு ஓடிடுறேன்.